Hey people, once again welcome back to my channel. I am Divya Bharati and in this video, we will compare two products. So, what product is the eyebrow kit? So, what brand we will compare? Wet n Wild Eyebrow Kit and PAC Eyebrow Kit. We will compare these best results. So, without any further delay, let's get into the video. So, this is the PAC Eyebrow Definer. So, first, we compare the packaging. Wet n Wild, we have a rectangle shape. So, we have a transparent box. So, we can open it and use it. Wet n Wild, we have a mirror. So, we have a mirror. So in the mirror vandu neenga ipdi paathe neenga vandu fill pannikalam and coming to PAC same vandu idhe maathiri da irukku oru rectangle shape la vandu irukku so idhe maathiri transparent ana oru opening opener da irukku so indha maathiri rendume packaging vandu similar da irukku price vandu paathina 499 rupees and PAC oda brow definer oda price vandu paathina 595 rupees PAC இது வந்து பாத்தீங்கன்னா 4 colors வருது so நீங்க வந்து உங்களுடைய eyebrows colors க்கு ஏத்த மாதிரி வந்து நீங்க உங்களுடைய ஷேட சாய்ஸ் பண்ணி நீங்க ஃபில் பண்ணிக்கலாம் so PAC ல வந்து ஷேட்ஸ் ரேஞ்சஸ் வந்து பாத்தீங்கன்னா dark black அதுக்கு அப்புறம் அதுல குடுத்துற மாதிரியே ஒரு dusty black மாதிரி கொடுத்திருக்காங்க அப்புறம் brown அதுக்கு அப்புறம் ஒரு light brown ஷேட் வந்து கொடுத்திருக்காங்க so இந்த நாலு ஷேட் கொடுத்திருக்காங்க நீங்களும் வந்து இப்போ வந்து foreigners க்குலாம் வந்து பாத்தீங்கன்னா eyebrows கொஞ்சம் வந்து brown colorல இருக்கும் So, we will set the shades in the same way. If Indians have black and dark black, we will set the shades in the same way. So, if you look at this, you will have 4 eyebrow filler. You will have any wax, but you will have wet and wild. And if you look at this, wet and wild, you will have 2 shades. And if you look at wax, so eyebrows set பண்றதுக்கு back side லே வந்து கொடுத்திருக்காங்க and இது வந்து 2 shades இருக்கு இதுல வந்து பாத்தீங்கன்னா dark black வந்து இல்ல அது pitch black so because என்ன நம்ம eyebrows வந்து நேச்சுரலாவே இருக்கணும் தான் நம்ம ஆசைப்படுவோம் so வந்து dark black கூட ரொம்ப அடிக்குற மாதிரி இருக்கும் so that நீங்க வந்து பாத்தீங்கன்னா black லே கொஞ்சம் ஒரு மாதிரி dull-ஆன black ஒரு மாதிரி டஸ்டியான black எப்படி இருக்கும் so அந்த மாதிரி வந்து colors கொடுத்திருக்காங்க இன்னொன்னு வந்து லைட்டா கொடுத்திருக்காங்க so இது ரெண்டும் நம்ம mix பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம் and wet and wild வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து brush வந்து கொடுக்கறாங்க இந்த மாதிரி ஒரு angled brush உம் கொடுக்கறாங்க இந்த மாதிரி eyebrow tweezer உம் உங்களுக்கு கொடுக்கறாங்க PAC ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு brush கொடுக்கறாங்க அதே மாதிரி ஒரு angular brush உம் கொடுக்கறாங்க ஒரு ஸ்பூலியும் கொடுக்கறாங்க சோ இத வச்சு நீங்க வந்து உங்களோட eyebrows வந்து நீங்க fill பண்ணிக்கலாம் சோ இது வந்து நான் உங்களுக்கு வந்து கையில வந்து டிஃபைன் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சோ நான் இதோட black color வந்து So, in the Madrina, PAC is going to be wet and wild. So, if you have black, you can see the difference. If you have a little light, you can see the black, and then you can see the eyebrows artificial. If you have a light black, you can see the wet and wild. You can see the shade. இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டா இருக்கும் சோ இந்த இந்த கலர் வந்து நீங்க இந்த இந்த பார்ட் வந்து நீங்க ஃபில் பண்ண யூஸ் பண்ணிக்கலாம் இந்த ஷேட் இந்த லைட் ஷேட அண்ட் போக போக நீங்க டார்க் பண்ணிட்டே போலாம் ஐப்ரோ சோ தட் உங்களுக்கு நேச்சுரல் ஃபினிஷ் இருக்கும் சோ PAC ல வந்து நான் இந்த கலர் உங்களுக்கு ஸ்வாட்ச் பண்ணி காட்டுறேன் சோ ஆல்மோஸ்ட் ரெண்டும் சேமா தான் இருக்கு அண்ட் இந்த கலர் ஸ்வாட்ச் பண்றேன் So, this is the PAC and this is the wet and wild. So, this is the swatches. So, this is the two work. Almost the two pigmentation are the same. But, what favorite is the wet and wild? Because, this is the wax. So, I will use the wax. So, I will use the wax. So, this is the eyebrows. Eyebrows வந்து ஒரு இடத்துல பிளேஸ் பண்றது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அண்ட் வந்து நீங்க இந்த பர்சனல்
யூஸ்க்கு வாங்குறீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த நாலு ஷேடுமே வந்து உங்களால் யூஸ் பண்ணவே முடியாது. பட் நீங்கள் வெட்டர் வயலில் இந்த ஷேட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. பட் இந்த நாலு ஷேட்ஸ் வந்து நம்மளுக்கு தேவைப்படாது. இன்கேஸ் நீங்கள் ப்ரைடல் மேக்கப் அடிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ் ஆகும். அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரௌன்லாம் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகுது. மேபி நீங்கள் கான்டோர் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் செட் ஆச்சுன்னா பர்சனல் யூஸ்னால் கண்டிப்பாக நீங்கள் வந்து வெட்டர் வயலே வாங்கலாம். அண்ட் மோரோவர் ப்ரைடலுக்கும் வந்து நீங்கள் வெட்டர் வயலே யூஸ் பண்ணலாம். பிகாஸ் இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டுத்துலயே வந்து எது ரொம்ப பெஸ்டான ஒரு ஐப்ரோ டிசைனர் நாங்கள் எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம்னா கண்டிப்பாக யூ கேன் கோ ஃபார் வெட்டர் வயல். பிகாஸ் இதில் வந்து உங்களுக்கு வேக்ஸும் கிடைக்குது, ஐப்ரோ ட்வீசரும் கிடைக்குது, அண்ட் வந்து உங்களுக்கு ப்ரோ டிசைனரும் கிடைக்குது. கூட வந்து உங்களுக்கு மிரரும் இருக்குது அண்ட் ரொம்ப காம்பாக்டாகவும் இருக்குது. அண்ட் பிஏசியில் வந்து உங்களுக்கு நிறைய ஷேட் ரேஞ்சஸ் இருக்குது. பட் இதெல்லாம் உங்களுக்கு அவ்வளோ யூஸ் ஆகாது. அண்ட் உங்களுக்கு வந்து இதில் மிரரும் இல்லை அண்ட் வேக்ஸும் இல்லை அண்ட் 595 ரூபீஸ் ப்ரைஸும் கூட. ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது வெட்டர் வயல் வந்து எவ்வளோ பெட்டராக இருக்குது. ஸோ ஐ கேன் கோ ஃபார் வெட்டர் வயல். அண்ட் உங்களோட தாட்ஸ் என்ன சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் தட்ஸ் ஆல் ஃபார் டுடேஸ் வீடியோ. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். நன்றி. பை ஃபார் தி வெரி. டேக் கேர். பை.